இந்த பதிவை பார்க்குற அத்தனை பேருக்கும் என்னோட அன்பான வணக்கம். வெல்கம் டு ஒர்க் ஃப்ரம் கிச்சன் சேனல். வின்டர் சீசன் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸோ எல்லோரும் கோல்டு, சளி, இருமல்னு எஃபெக்டாக இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு ஒன் ஆஃப் த பெஸ்ட் ஹோம் ரெமெடி அண்ட் ரெசிபியை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஆல்ரெடி வீடியோவில் பார்த்துருப்பீங்க, என்னென்னு கெஸ் பண்ணியிருப்பீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கோல்டுக்கு பெஸ்ட் ரெமெடி வந்து மட்டன் சூப் தான். அதுதான் இன்றைக்கி நம்ம சேனலில் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளாக பண்ணிடலாம். நான் வந்து நெஞ்சு எலும்பு, நல்லி எலும்புன்னு கேட்டு வாங்கியிருக்கேன். கொஞ்சம் கூடவே கொஞ்சம் கறியும் சேர்த்து வாங்கியிருக்கேன். அதை நல்லா இந்த மாதிரி வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. கூடவே வந்து இஞ்சி பூண்டு விழுது எப்போவுமே ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி சேர்த்துக்கோங்க. அது கூட நான் வந்து கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் சேர்த்து அரைச்சிட்டேன், அதனால் பச்சை கலரில் இருக்குது. பாதி தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன், கருவேப்பிலை கொத்தமல்லி கொஞ்சம், தேவையான அளவு உப்பு, 1.5 ஸ்பூன் மிளகுத்தூள், 1 ஸ்பூன் மிளகாத்தூள் எடுத்துக்கோங்க. நான் வந்து குழம்பு மிளகாத்தூள் எடுத்திருக்கேன். நாங்கள் மல்லித்தூள் நிறைய இதில் சேர்ப்போம், அதனால் வந்து நான் குழம்பு மிளகாத்தூள் எடுத்திருக்கேன். இது ஆப்ஷனல் தான். 1 ஸ்பூன் மஞ்சள் தூள் எடுத்துக்கோங்க. சூப்போடவே எப்பவுமே ஒரு பாயில்டு எக் வந்து சர்வ் பண்ணுங்கள். அது யாராக இருந்தாலும் குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ரென்த்து. வாங்க இப்போ ஃபர்ஸ்ட்டு வந்து எக்கை பாயில் பண்ணிடலாம். எக் பாயில் பண்ணுறதுக்கு தண்ணி வச்சாச்சு. தண்ணியும் லேசாக சூடாயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நான் வந்து வாஷ் பண்ணி வச்சுருக்கேன் 5 முட்டையும் சேர்த்துடுறேன். சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் கல்லுப்பு போடுங்க. போட்டிங்கன்னா முட்டை வந்து அந்த வெடித்து வெளியில் வராமையும் இருக்கும், ப்ளஸ் வந்து அந்த கல்லுப்போட எசன்ஸும் அந்த முட்டை தோலுக்குள்ளார போயிருக்கும். இப்போ வந்து நம்ம இதை முட்டையை நல்லா ஒரு 10 to 12 minutes பாயில் பண்ணி எடுத்துடலாம். ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. நான் இன்றைக்கி ஓப்பன் பாட்டில் பண்ண போகிறதில்ல, குக்கரில் தான் வந்து நம்ம மட்டன் சூப் பண்ண போகிறேன். நம்ம வாஷ் பண்ணி வச்சுருந்த மட்டனை வந்து குக்கரில் போட்டுருங்க. போட்டுட்டு நம்ம எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, மஞ்சத்தூள், மிளகாத்தூள், சூப்புக்கு தேவையான அளவு உப்பு, இது எல்லாமே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நம்ம பாதி நறுக்கி வச்சுருந்தோம் இல்லையா தக்காளி, ஒரு சின்ன தக்காளியாக இருந்ததுன்னா ஒரு முழு தக்காளியே போடுங்க, இல்லை பெருசாக இருந்ததுன்னா பாதி ஆட் பண்ணிக்கோங்க. இஞ்சி பூண்டு விழுது வந்து கூடவே நீங்கள் கருவேப்பிலை கொத்தமல்லி ஆட் பண்ணி போடுங்க, வாசமாக இருக்கும். இப்போ இந்த சூப்புக்கு தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணுறேன். நல்ல சூப்புக்கு வந்து தாராளமாகவே தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நான் அந்த கிளாஸில் வந்து 3 கிளாஸ் தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ நல்லா கிளறி விட்டுருங்க. எண்ணெய் எதுவும் ஊற்ற வேண்டாம். இப்போ சூப் வேக வைக்கும் போது இதோட எசன்ஸ் நல்லா இறங்கணும் அப்படின்றதுக்காக நான் வந்து ஃபுல் ஃப்ளேமில் 2 விசில் விடுவேன். அப்புறம் வந்து ஃபுல்லாக ஸ்லோ பண்ணிவிட்டு ஒரு 15 minutes வைங்க. 12 minutes ஆகிடுச்சு. எக்கு பாயில் ஆகிடுச்சான்னு பார்த்துடலாம். இங்கே பாருங்கள், வெடித்து வெளியிலலாம் வராமல் கரெக்டாக பாயிலாக இருக்குது. நம்ம கல் உப்பு போட்டால் இந்த மாதிரி தான் வெடித்து வெளியிலலாம் வராது, உள்ளேயும் நல்லா பாயில் ஆகிருக்கும். நம்ம சூப்பும் ரெடி ஆகிடுச்சு, நல்லா ஆவி அடங்கிடுச்சு. இந்த டைம் வெயிட்டை எடுத்துட்டு அந்த ப்ரெஷரெல்லாம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், நம்ம எந்த எண்ணெயுமே ஊற்றலை, பட் ஆனால் மேலே வந்து அந்த மட்டனோட கொழுப்பே வந்து மேலே வந்து எண்ணெய் மாதிரி மிதக்குது. ஸோ நம்ம இதுக்கு அடிஷ்னலாக எந்த எண்ணெயுமே ஊற்ற தேவையில்லை. நம்ம வின்டர் சீசனுக்கான ஹோம் ரெமெடி ஹாட்டாக ரெடி ஆகிடுச்சு. இந்த சூப்பை வந்து முக்கியமாக புதுசாக குழந்த பிறந்தவங்களுக்கும் நம்ம குழந்தைங்களுக்கு சாப்பாடு கொடுக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கவங்களும் குழந்தைங்களுக்கு சேர்த்து கொடுங்க. இந்த மாதிரி நிறைய பெப்பர் ஆட் பண்ணி கொடுங்க, ரொம்ப நல்லது உடம்புக்கு. நம்ம நெஞ்சு சளி, மூக்கடைப்பு எல்லாமே வந்து இது குடித்த உடனே நம்மளுக்கு குணமாகும். கண்டிப்பாக இதை உங்கள் வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இது கூடவே ஒரு பாயில்டு எக் வச்சு கொடுத்தீங்கன்னா இன்னும் எனர்ஜெட்டிக்கான டிஷ்ஷும் கூட இது. இது உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இது நீங்கள் பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.